வெல்கம். யாரோ என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, யாரோ என்னை செம்மையாக திட்டுறாங்க, அதனால தான் எனக்கு விக்கல் எடுக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் விக்கல், அதாவது ஹிக்கப்ஸ் அப்படின்றது எப்படி வருது, எப்படி உருவாகுது அப்படின்ற மெக்கானிசமை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி ஹிக்கப்ஸ் அப்படின்றது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டயஃப்ரம் அப்படின்றது இன்வாலண்ட்ரியாக கான்ட்ராக்ஷன் ஆகிறதுனால ஏற்படக்கூடியது தான் இந்த ஹிக்கப்ஸ் அப்படின்றது. ஸோ முதல்ல டயஃப்ரம் அப்படின்றதையும் கிளாட்டிஸ் அப்படின்னா என்னன்றதை சின்னதாக பார்த்துடலாம். ஸோ டயஃப்ரம் அப்படின்றது இங்கே இருக்குது, அதாவது நம்மளோட நெஞ்சு பகுதி மற்றும் கீழே வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, இதை ரெண்டையும் பிரிக்கக்கூடிய ஸ்ட்ரக்சராக சென்டரில் இருக்கக்கூடியது தான் இந்த டயஃப்ரம் அப்படின்றது. ஸோ இந்த டயஃப்ரம் அப்படின்றது தான் நம்மளுடைய ரெஸ்பிரேஷனோட மெயின் மசில். ஸோ மெயின் மசில் ஆஃப் ரெஸ்பிரேஷன் அப்படின்றது இந்த டயஃப்ரம் தான். ஸோ நார்மலாக நம்ம மூச்சை உள்ளே இருக்கும்போது இந்த டயஃப்ரம் ஆனது கான்ட்ராக்ட் ஆகி இந்த செஸ்ட் கேவிட்டியோட ஸ்பேஸை இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக காற்றை உள்ளே வர வைக்கிறதுக்கும் திருப்பி இது ரிலாக்ஸ் ஆகி எக்ஸ்பிரேஷனுக்கும் இந்த டயஃப்ரம் அப்படின்றது உதவுது. ஸோ கிளாட்டிஸ் அப்படின்றது இதுக்கு பேர் தான் கிளாட்டிஸ் அப்படின்றது. ஸோ நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாட்டிஸ் ஓப்பனாக இருக்கும். இந்த கிளாட்டிஸ் வழியாக தான் நம்ம இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய ஏர் ஆனது உள்ளே வரும். அண்ட் ஒன்ஸ் அந்த காற்று உள்ளே வந்த உடனே இந்த கிளாட்டிஸ் அப்படின்றது க்ளோஸ் ஆகிடும். திருப்பி நீங்கள் எக்ஸ்பயர் பண்ணும்போது ஓப்பன் ஆகி காற்று அப்படின்றது வெளியில் போகும். இப்போ இந்த ஹிக்கப்ஸ் அப்படின்றது என்னென்னா, ஹிக்கப் இஸ் தி ஸ்பாஸ்மோடிக் involuntary contractions of the diaphragm accompanied by closed glottis. ஸோ ஸ்பாஸ்மோடிக் அப்படின்னா என்னென்னா, இர்ரெகுலரான ஒரு ஒழுங்கற்று நடக்கக்கூடியதை ஸ்பாஸ்மோடிக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்பாஸ்மோடிக் இன்வாலண்டரி கான்ட்ராக்ஷன் அப்படின்னா வாலண்டியராக இல்லாமல் தானாக, எந்த விதமான வாலண்டரி கண்ட்ரோலும் இல்லாமல் தானாக இன்வாலண்டியராக இந்த கான்ட்ராக்ஷன் ஆஃப் தி டயஃப்ரம் அப்படின்றது எதோட சேர்ந்து அப்படின்னா அக்கம்பனைட் பை க்ளோஸ்டு கிளாட்டிஸ். அதாவது இந்த டயஃப்ரம் ஆனது எந்த விதமான கண்ட்ரோலும் இல்லாமல் இர்ரெகுலராக இன்வாலண்டியராக கான்ட்ராக்ட் ஆகிற அதே நேரத்தில் இந்த கிளாட்டிஸ் ஆனது க்ளோஸ் ஆகும் பொழுது ஏற்படக்கூடியது தான் இந்த ஹிக்கப் அப்படின்றது. ஸோ இந்த டயஃப்ரமால் எப்படி விக்கல் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த டயஃப்ரம் ஆனது ஸ்பாஸ்மோடிக்காக இர்ரெகுலராக இன்வாலண்டியராக கான்ட்ராக்ட் ஆகுது, அதே நேரத்தில் கிளாட்டிஸ் க்ளோஸ்டாக இருக்கும் பொழுது இந்த ஹிக்கப் அப்படின்றது நடக்குது. அப்போ எப்படி இந்த டயஃப்ரம் ஆனது ஏன் இர்ரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகணும், நார்மலாக தானே கான்ட்ராக்ட் ஆகணும், ஏன் இர்ரெகுலராக ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டயஃப்ரம் அப்படின்றது ஒரு மசில் ஆஃப் ரெஸ்பிரேஷன் இல்லையா. ஸோ இது எப்போ கான்ட்ராக்ட் ஆகணும், எப்போ ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்கான அந்த சிக்னல், அந்த தகவல் அப்படின்றது எப்படி வரும், இதோட நர்வு மூலமாக பிரெயின்லேருந்து அந்த சிக்னல் வரும் இல்லையா. ஸோ இந்த டயஃப்ரமை சப்ளை பண்ணக்கூடிய நர்வ் பேர் தான் ஃப்ரெனிக் நர்வ்ஸ். இந்த ஃப்ரெனிக் நர்வில் ரெண்டு இருக்குது, ரைட் ஃப்ரெனிக் நர்வ், லெஃப்ட் ஃப்ரெனிக் நர்வ் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெனிக் நர்வ்ஸ் இந்த டயஃப்ரமை சப்ளை பண்ணுது. ஸோ இந்த ஃப்ரெனிக் நர்வ் தான் இந்த டயஃப்ரம் எப்போ கான்ட்ராக்ட் ஆகணும், எப்போ ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்றதுக்கான மொத்த சிக்னலையும் கொடுக்கறது. அப்போது இந்த டயஃப்ரம் அப்படின்றது இன்வாலண்டியராக கான்ட்ராக்ட் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த நர்வில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லையா. ஸோ அப்போ இந்த டயஃப்ரம் ஆனது எப்போ இன்வாலண்டியராக இந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரிட்டேஷன் ஆஃப் தி நர்வ்ஸ். ஸோ இந்த டயஃப்ரமை சப்ளை பண்ணக்கூடிய நர்வ்ஸ் ஏதாவது விஷயங்களால் இரிட்டேட் ஆகும் பொழுது, அது இம்ப்ராப்பரான சிக்னலை கொடுக்கும் பொழுது அந்த டயஃப்ரம் ஆனது இன்வாலண்டியராக இர்ரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த நர்வ் எப்போல்லாம் இரிட்டேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப குவிக்காக ஈட்டிங் டூ குவிக்லி ஆர் ட்ரிங்கிங் ஸோ மச். ஸோ ரொம்ப குவிக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை சாப்பிட்றீங்க அல்லது ஏதாவது ஒரு ட்ரிங்கிங், ஒரு தண்ணியோ இல்லை ஒரு ஜூஸோ ஏதாவது ரொம்ப வேகமாக ரொம்ப அதிகமாக குடிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த நர்வ்ஸில் இரிட்டேஷன் ஏற்படலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வாலோயிங் ஏர் ஆர் ஈட்டிங் ஸ்பைசி ஃபுட். ஸோ நீங்கள் காற்றை நம்ம முழுங்குவோம் இல்லையா, வாலண்டியராக யாரும் பண்ண மாட்டாங்க, பட் நீங்கள் காற்றை ஸ்வாலோ பண்ணுறீங்க, முழுங்குறீங்க அப்படின்னும் பொழுதோ இல்லை ஈட்டிங் ஸ்பைசி ஃபுட், ரொம்ப ரொம்ப காரமான, டாலரேட்டே பண்ண முடியாத அளவுக்கு காரமான விஷயங்களை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் பொழுதோ, அல்லது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களில் இந்த நர்வ்ஸ் அப்படின்றது இரிட்டேட் ஆகும். அது போக மற்ற காரணத்தினால இந்த நர்வ் ஆனது இரிட்டேட்டோ இல்லை இன்ஃப்ளமேஷனோ ஆச்சு அப்படின்னும் பொழுது இந்த டயஃப்ரம் ஆனது இர்ரெகுலராக இன்வாலண்டியராக கான்ட்ராக்ட் ஆகும். இப்போது இந்த விக்கலோட மெக்கானிசம் எப்படி இந்த விக்கல் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த டயஃப்ரமை சப்ளை பண்ணக்கூடிய நர்வ் ஆனது இரிட்டேட் ஆகுது. நான் சொன்ன காரணங்களில் எந்த காரணமாக வேணால் இருக்கலாம். ஸோ அந்த நர்வ் இரிட்டேட் ஆகும். ஃபஸ்ட்டு இரிட்டேட் ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ஸ் அப்நார்மல் சிக்னல் டு த டயஃப்ரம் காசிங் இட் டு கான்ட்ராக்ட் இன் அன் இரெகுலர் மேனர். இந்த நர்வ் அப்படின்றது சீராக வேலை செய்யும்போது தான் அந்த டயஃப்ரம் ஆனது ஒழுங்காக அதோடைய கான்ட்ராக்ஷன் ரிலாக்ஸேஷனை நடத்தும். இந்த நர்வ் இரிட்டேட் ஆனதுனால இந்த நர்வ் என்ன பண்ணும் அப்படின்னா, சிக்னல்ஸை நார்மலாக அனுப்பாமல் அப்நார்மல் சிக்னல்ஸை இந்த டயஃப்ரம்க்கு அனுப்பும். ஸோ அப்நார்மல் சிக்னல்ஸ் இந்த டயஃப்ரம்க்கு அனுப்பப்படும் பொழுது அது இர்ரெகுலர் மேனரில் கான்ட்ராக்ட் ஆகும். சரிங்களா. இப்போ இது இர்ரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சடனாக ரொம்ப இன்வாலண்டியராக அந்த டயஃப்ரம் கான்ட்ராக்ட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
இப்போ இந்த டயஃப்ரம் ஆனது இர்ரெகுலராக ரொம்ப சடனாக கான்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளாட்டஸ் நான் காமிச்சேன் இல்லையா, அந்த கிளாட்டஸ் ஆனது சடனாக க்ளோஸ் ஆகிடும். அதாவது டயஃப்ரம் ஆனது கான்ட்ராக்ட் ஆகுது, காற்றானது உள்ளே வரும், அண்ட் இந்த கிளாட்டஸ் ஆனது வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த டயஃப்ரம் இர்ரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகிறதுனால இப்போ கிளாட்டஸ் க்ளோஸ் ஆகிடுச்சு, டயஃப்ரம் ஆனது இர்ரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செஸ்ட் கேவிட்டியில் இருக்கு இல்லையா, இந்த செஸ்ட் கேவிட்டியில் இருக்கக்கூடிய இன்ட்ரா தொராசிக் ப்ரெஷர் அப்படின்றது அதிகமாகும். ஏன்னா காற்று உள்ளே வந்துருச்சு, கிளாட்டஸ் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னும் போது அந்த காற்று எஸ்கேப் ஆகிறதுக்கு எந்த வழியும் கிடையாதுல்ல. அப்போ அந்த காற்றுனால இந்த இன்ட்ரா தொராசிக் ப்ரெஷர் ஆனது செஸ்ட் கேவிட்டியில் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகும். தட் இஸ் அ பில்டப் ஆஃப் ப்ரெஷர் இன் தி செஸ்ட் கேவிட்டி. ஸோ கிளாட்டிஸ் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, செஸ்ட் கேவிட்டியில் ப்ரெஷர் அப்படின்றது பில்டப் ஆகிடுச்சு. இப்போது இந்த கண்டிஷனில் பார்த்திங்க அப்படின்னா ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ இந்த ப்ரெஷர் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அதிகமான உடனே அந்த காற்றானது எஸ்கேப் ஆகி தான் ஆகணும், வெளியே போய் தான் ஆகணுன்ற கட்டத்தில் இந்த கிளாட்டிஸ் ஆனது சடனாக ஓப்பன் ஆகும். ஓகேவா, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் இல்லையா. ஸோ அந்த ப்ரெஷருக்குன்னு ஒரு அளவு இருக்குது. அந்த ப்ரெஷரை தாண்டி அந்த ப்ரெஷரானது அதிகமாக ஆக அந்த க்ளோஸ் ஆன கிளாட்டிஸ் ஸ்டப்புன்னு சடனாக ஓப்பன் ஆகும் பொழுது தி சடன் ரிலீஸ் ஆஃப் ப்ரெஷர் ஆஸ் தி கிளாட்டிஸ் ஓப்பன் அண்ட் தி டயஃப்ரம் ரிலாக்ஸஸ் ப்ரொடியூஸ் தி கேரக்டரிஸ்டிக் ஹிக் சவுண்ட். அதாவது அந்த கிளாட்டிஸ் க்ளோஸ் ஆகிருக்கு, டயஃப்ரம் இரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகும்போது செஸ்ட் கேவிட்டியில் ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்கும்பொழுது அந்த ரொம்ப அதிகமாகி ஒரு கட்டத்தை ரீச் பண்ணும்போது ப்ரெஷர் எக்ஸாக்டாக ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது அப்படி இருக்கக்கூடாது இல்லையா. ஸோ அதனால் நார்மலாக பாடியோட மெக்கானிசமில் இந்த ப்ரெஷரை வந்து வெளியேற்றணும் அப்படின்றதுனால அந்த கிளாட்டிஸ் ஆனது இந்த ப்ரெஷர் அதிகமாகும்போது டப்புன்னு ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆகும்போது உள்ளே இருந்த அந்த அதிகளவான ப்ரெஷர் வந்து பட்டுன்னு வெளியே வரும். அதே நேரத்தில் இவ்வளோ நேரம் இன்வாலண்டியராக இர்ரெகுலராக கான்ட்ராக்ட் ஆகிக்கிட்டு இருந்த டயஃப்ரம் அப்படின்றது ஒரு ரிலாக்ஸான நிலைமைக்கு வரும். ஸோ அப்போது டப்புன்னு ஓப்பன் ஆகி பட்டுன்னு அந்த ப்ரெஷர் வெளியே வரும்போது ஒரு ஹிக் அப்படின்ற ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் ஹிக்கப்ஸ். அதை தான் நம்ம விக்கல் அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த ஹிக் அப்படின்ற சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால தான் அதை ஹிக்கப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்படி தான் ஹிக்கப்ஸ் அல்லது விக்கல் அப்படின்றது வருது. இந்த டாபிக் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா கீழே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறமா நான் போடுற எல்லா இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸும் உங்களை வந்து சேரும். தேங்க்யூ.